இந்த ஜோடி தங்களோட டிஷர்ட்ல கை அச்சு போடணும்னு நினைச்சாங்க. ஆனா முதல் முயற்சியிலேயே அவங்களோட ஐடியா முழுக்க கெட்டு போச்சு. கைகளை பெயிண்ட்ல நனைத்து கட்டி பிடிச்சாங்க. ஆனா பெயிண்ட் கலரும் டிஷர்ட் கலரும் ஒரே மாதிரி இருந்ததுனால எந்த அச்சும் தெரியல. அதுக்கப்புறம் உடனே கலரை மாற்றி மறுபடியும் ட்ரை பண்ணாங்க. ஆனா இந்த தடவை வந்த ரிசல்ட் பார்த்தா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அதை நான் இப்போ காட்டுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க யாரை தேர்வு பண்றீங்க? ஏஞ்சலை தேர்வு பண்ணினா இந்த வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறுத்தாம ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறவங்க இன்னொரு ஆப்ஷனை தேர்வு பண்றாங்க. உண்மையாவே ஏஞ்சலை தேர்வு பண்ணிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கமெண்ட்ல ஒரு ஹார்ட் போட மறக்காதீங்க. அப்படின்னா இப்போ பாருங்க.